Hello everyone, welcome you all to the final episode of my அரங்கேற்றம் experience. இன்னைக்கு எபிசோடுடைய டைட்டில் கான்சன்ட்ரேஷன். அரங்கேற்றம் ரிஹர்சல் ஸ்டார்ட் ஆன டே 1லேருந்து ஃபைனல் டே வரைக்குமே எனக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் இன்னும் அதிகமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொஞ்சம் ரிஹர்சல்ஸில் நம்ம இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்துருக்கணுமோ அப்படின்னு தோணுச்சு. தென் ஐ ரியலைஸ் தட் மைண்ட் கேம் இஸ் தி ஆக்சுவல் கேம். நம்ம ஃபிசிக்கலாக எவ்வளோ வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணலாம், பட் நம்மளுடைய மைண்ட் எந்த அளவுக்கு அலர்ட்டாக இருக்குது, எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் ஒரு விஷயத்தோட சக்ஸஸே இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ that's it. In this final episode of my Arangetram Experience series, I would like to thank each and every soul who have been a part of my Arangetram, directly or indirectly. My tons and tons and tons of thanks to you. So meet you all with another series soon. Bye.